பயணிகளின் சொர்க்க பூமி, மலைகளின் அரசியான நீலகிரிக்கு அழகூட்டுவது மலை ரயில். இந்த அழகிற்கு மேலும் அழகூட்டும் வகையில் ஓவியங்களுடன் கூடிய 7 புதிய ரயில் பெட்டிகள் சென்னையிலிருந்து மேட்டுப்பாளையத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. ஏற்கனவே வந்து இறங்கிய 4 பெட்டிகள் நீலகிரிக்கு அனுப்பப்பட்டுள்ளன. புதிதாக இறங்கிய இந்த 7 பெட்டிகளும் இந்த வாரம் அனுப்பப்படும். அடுத்த வாரத்தில் மேலும் 8 பெட்டிகள் வரவிருக்கின்றன. அனைத்து பெட்டிகளும் வந்த பின் புதிய ரயில் பெட்டிகளை இணைத்து இயக்குவதற்கான தேதியும் அறிவிக்கப்படும் என்று மேட்டுப்பாளையம் ரயில் நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.